காவேரி பெண்ணலை வந்து என் கரை தழுவுது, விண்மலை வந்து என் தரை நனைக்குது. அதனால் பெண்ணே, நீ பயிர் வளர்த்தலின் பக்குவத்தில் காய்ந்த நிலத்தில் ஈரமிடுதல் நிகழ்த்துகிறாய். சொன்னாலும் கேட்கவே மறுக்கிறாய். நான் மலைமேகமல்ல, துளி கேட்கிறாய். நான் துளையில்லா மூங்கில், இசை கேட்கிறாய். நான் உளிபடாதகள், சிலை கேட்கிறாய். நான் வழி எறியா பேதை, பாதை கேட்கிறாய். எனதான பட்டவனில் காதலை நீ கண்டெடுக்க முடியாது. காரணம், நான் தூய அன்பிற்கு தூண்டிலிட்ட வேளையில் வீசிய வளைதோறும் வெறுமை பார்த்தவன். நல்ல நட்புக்கு தோழமை தேடிய வேளையில் போலி வார்த்தைகளின் வழிகள் பார்த்தவன். நல்ல காதலில் இதயம் விழ ஆசைப்பட்ட நேர்வில் அமிழக்குடுவியை அருகில் பார்த்தவன். இப்படி பயத்தின் உணர்ச்சிகள் மேலோங்க கருகியே விடுகிறது என் காதல் பையில். ஆதலால் எனக்கு காதலே வேண்டாம், விட்டுவிடு. நன்றி.